Hi friends, now I'm Ramya. Welcome back to my channel Ramya's Vlogs Melbourne. Sorry, நான் 2-3 நாளாவே vlog போட முடியல. கொஞ்சம் பிஸியா போச்சு என்னோட ஸ்கெட்யூல், அதனால தான் என்னால vlog போட முடியல. பட் நேத்திக்கு வந்து நான் ஒரு ஷாப்பிங் இங்க இருக்கிற லோக்கல் ஸ்டோருக்கு ஷாப்பிங் போயிருந்தேன். ஸோ அங்கேருந்து வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜ் டூர் போடலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ நாளாக நான் ஏற்கனவே ஒரு vlogல சொல்லியிருக்கேன். லைக் ஜிப்லாக் கவர்ஸில் தான் வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுவேன். பட் நான் வந்து ஒரு கண்டெய்னர் வந்து ரொம்ப நாளாக தேடி இருந்தேன். லைக் அது எனக்கு தெரியும் அது இந்தியாவில் அமேசானில் இருக்குன்னு. பட் என்னால் இந்தூரில் அமேசானில் வந்து தேட முடியல. ஐ மீன் அது கிடைக்கல எனக்கு. பட் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் நான் ரொம்ப நாளாக தேடி இருந்தேன். பட் லக்கிலி எனக்கு இப்போ வந்து ஒரு லோக்கல் ஸ்டோரில் கிடச்சிது. இது எங்கே வாங்கினேங்கிற லிங்க் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இந்த லிங்க் சொல்கிறேன். ஏன்னா அது இங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டோர். ஸோ எத்தனை பேருக்கு யூஸ் ஆகுங்கிறது தெரியல, அதனால நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கறல. பட் இங்கே இருக்கிறவங்க யாருக்காவது இந்த லிங்க் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆர்கனைசர்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஆர்கனைசர் பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடில் இந்த மாதிரி ஹேண்டில் வச்சுருக்கு. இது வந்து நம்ம பேசிக்கலி வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இங்கே பாருங்கள் இஞ்சி, கொத்தமல்லி இதெல்லாம் போடுறதுக்காக தான் வாங்கினேன். நான் எல்லாமே ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க இந்த டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சோன்னா அதோட மாய்ஸ்சர் எல்லாம் அதை இழுத்துரும். ஸோ அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் ஆக்சுவலி இந்த மாதிரி வந்து ஒரு மூடி போட்டு ஒரு கண்டெய்னர் தான் தேடியிருந்தேன். பட் ஆனால் எனக்கு இதில் வந்து மூடி போட்ட கண்டெய்னர் கிடைக்கல. பட் நம்ம இந்தியாவில் இருக்கிற அமேசானில் இதுக்கு மூடி போட்ட ஒரு கண்டெய்னரவே கிடைக்கிறது. பட் இங்கே எனக்கு கிடைக்கல. பட் நான் இது ஓகே, பிகாஸ் நான் இது டிஷ்யூ போட்டு தான் ரேப் பண்ணி வைப்பேன் எப்படியுமே. லைக் நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சனாலுமே ஒரு டிஷ்யூவில் போட்டு தான் வைப்பேன். அண்ட் நம்ம தனித்தனியாக டப்பா யூஸ் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து எல்லா டப்பாவும் எடுத்து வெளியில் வச்சுட்டு சமைச்சிட்டு எல்லா டப்பாவையும் உள்ளே வைக்கணும். பட் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு கண்டெய்னராக கிடச்சிருதுன்னா ரொம்ப ஈஸி. ஸோ இந்த கண்டெய்னரோட பேர் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. லைக் நம்ம மொத்தமாக இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம் சமைக்கும் போது. அண்ட் சமையல் முடிச்சோடனே நம்ம எடுத்து உள்ளே வச்சிடலாம். லைக் நம்ம சவுத் இந்தியன் குக்கிங்க்கு இது எல்லாமே தேவை. லைக் கருவேப்பிலை தேவை, பச்சை மிளகாய், இஞ்சி அண்ட் கொத்தமல்லி. ஸோ இது இல்லாத நம்ம சவுத் இந்தியன் சமையலே ரொம்ப கம்மி. ஈவன் நார்த் இந்தியன் சமையலையுமே நம்மளுக்கு கருவேப்பிலையை தவிர மீதி இஞ்சி வேணும், கொத்தமல்லி வேணும், பச்சை மிளகாவும் வேணும். ஸோ இது எல்லாமே கன்வீனியண்ட்டாக இருக்குது. பட் இதில் வந்து 3 டிவைடர்ஸ் தான் வந்தது எனக்கு. இதில் 4 டிவைடர் இல்லை. பட் அந்த டிவைடர் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பார்ட்டிஷனை நீங்கள் கொஞ்சம் பெருசாக்கணும்னா இந்த டிவைடரை எடுத்துட்டு கூட இங்கே போடலாம். நான் இந்த இன்னொரு டிவைடரில் அது எப்படி பண்ணுங்கிறத காமிக்கிறேன். ஸோ இதில் ஆக்சுவலி 2 டிவைடர்ஸ் தான் இருந்தது. பட் நான் இந்த எக்ஸ்ட்ரா டிவைடர் வந்து இந்த ஆர்கனைசர்லேருந்து எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு இது வந்து 2 ஆர்கனைசர், ஐ மீன் 2 பார்ட்டிஷன் தான் வேணும். அண்ட் இந்த ஆர்கனைசர் வந்து நான் இன்னொன்று வாங்கினேன். இப்போ பாருங்கள், நான் டிவைடரை எடுத்து காமிக்கிறேன். ஸோ இப்படி எடுத்துடலாம். இந்த டிவைடரை வந்து நீங்கள் பிரிச்சிடலாம். இது மாதிரி ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு இந்த டிவைடர் வேண்டாம்னா. பட் எனக்கு இந்த டிவைடருக்காக தான் நான் வாங்கினேன். ஸோ இங்கே செலஃபன் டேப் போட்டு கீழே ஒட்டியிருக்காங்க ஆக்சுவலி. பட் நான் இந்த டிவைடருக்காக தான் இந்த ஆர்கனைசரே வாங்கினேன். ஸோ இந்த ஆர்கனைசரில் வந்து இந்த டிவைடரை நம்ம இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், இப்படி டிவைடர். பட் இதோட இதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அப்படின்னு. ஸோ இங்கே பாருங்கள், இப்படி உங்களுக்கு இந்த பார்ட்டிஷன் சின்னதாக வேணும், இந்த பார்ட்டிஷன் பெருசாக வேணும்னா இந்த டிவைடரை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இதை ஹாஃப் அண்ட் ஹாஃபாக தான் வச்சுக்க போகிறேன். இந்த டிவைடர் மெயினாக வந்து நான் டொமேட்டோ போடுறதுக்காக தான் வாங்கினேன். லைக் நம்ம ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுற டொமேட்டோ. நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன் ஆக்சுவலி டொமேட்டோவை. பட் கொஞ்சம் ரொம்ப பழசாக எடுத்துனா அந்த டொமேட்டோ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். லைக் கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா நான் அது உள்ளே வச்சுருவேன். பட் நல்ல ராவாக இருந்ததுன்னா டொமேட்டோ நான் வெளியில் தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த டொமேட்டோ வைக்கிறதுக்காக தான் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ஆர்கனைசர் வாங்கினேன். அண்ட் இந்த ஆர்கனைசர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து 2 பார்ட்டிஷனாக வந்தது. பட் நான் இதில் இருக்கிற ஒரு பார்ட்டிஷன் எடுத்து இதில் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ தட் இதை வந்து நம்ம 4ஆக யூஸ் பண்ணலான்னு. ஏன்னா நம்மளுக்கு எல்லா சமையலையுமே இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி வேணும் இல்லையா? அதனால நான் இதை வந்து 4ஆக வச்சுட்டு இதை 2ஆக வச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து நான் லெமன் ஸ்டோர் பண்ணலான்னு இருக்கேன் ஆக்சுவலி. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம லெமன், ஏன்னா நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் என்னோட ஃப்ரண்ட் யார்டில் வந்து லெமன் இருக்குது, லெமன் ட்ரீ இருக்குது. என்னோட பேக் யார்ட்லேயும் லெமன் ட்ரீ இருக்குது, ஃப்ரண்ட் யார்ட்லேயும் லெமன் ட்ரீ இருக்குது. ஆனால் பேக் யார்டில் இருக்கிற லெமன் ட்ரீயில் வந்து இன்னும் லெமன் வந்து வர ஆரம்பிக்கல. பட் ஃப்ரண்ட் யார்டில் இருக்கிற லெமன் ட்ரீயில் வந்து இப்போது சீசன் மாற கொஞ்சம் நிறைய லெமன் வந்துட்டே இருக்குதுல்ல. ஸோ அதை வந்து நான் எப்போதும் இப்போ குளிரில் வந்து வெளியில் போய் எடுக்கிறதோட நான் ஒரு 4-5 கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் ஒரு பார்ட்டிஷன் லெமனுக்கும், ஒரு பார்ட்டிஷன் வந்து மின்ட்டுக்கும். மின்ட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட கார்டன்லேயே இருக்குது. பட் அது வந்து இப்போ நான் ஈவினிங்க்கு மேலெலாம் போய் எடுக்கணும்னா எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கோல்டாக இருக்கிறதுனால வெதர். ஸோ அந்த மின்ட் இங்கே போடுறதுக்காக தான் இந்த பார்ட்டிஷன். ஸோ இங்கே ஒரு இதில் லெமனும் ஒரு இதில் மின்ட்டும் தான் இந்த பார்ட்டிஷனில் போடலான்னு இருக்கேன். அண்ட் இந்த
ஆர்கனைசர்ல வந்து டொமேட்டோ போடலான்னு இருக்கேன். ஸோ லைக் டொமேட்டோ பிரிச்சு போடலாம். எது நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணணுமோ அதை ஒரு சைடும், எதை கொஞ்சம் நம்ம பின்னாடி யூஸ் பண்ணலாமோ அதுக்கு ஒரு சைடும். ஏன்னா நாங்கள் இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து யூஸ்வலாக 2 to 3 வீக்ஸ்க்கு நான் ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா இங்கே வெஜிடபிள்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது இந்த வெதருக்கு. ஸோ நான் ஒரு 2 to 3 வீக்ஸ் இருக்கு தான் நான் வெஜிடபிள்ஸ் வாங்க போவேன். ஸோ ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் வந்து இருக்கிற கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டு போகிற காய்கறி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், சவ் அதெல்லாம் வந்து பின்னாடி யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் சீக்கிரமாக கீரை எல்லாம் ஃபர்ஸ்ட் வாங்கினோடனே வந்து யூஸ் பண்ணிடுவேன். ஏன்னா கீரை எல்லாம் சீக்கிரம் கெட்டு போயிடும் இல்லையா, அதனால. பட் கொஞ்சம் நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ற காய்கறி எல்லாம் பின்னாடி யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி காய்கறியுமே நான் ஃப்ரிட்ஜில் பிரிச்சு தான் வச்சுப்பேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஆர்கனைசர்ஸ் மெயினாக வாங்கினேன். நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு ஆர்கனைசர். எனக்கு எந்த ஒரு லோக்கல் ஸ்டோர்லையுமே கிடைக்கல. இது லைக் சைனீஸ் ஸ்டோர்ஸ்லையும் ட்ரை பண்ணேன், மற்ற லோக்கல் ஸ்டோர்ஸ்லையும் ட்ரை பண்ணேன், பட் எங்கேயுமே கிடைக்கல. பட் லக்கிலி ஒரு ஸ்டோரில் நான் பார்த்துட்டு நான் போய் வாங்கிட்டு வந்தேன். நேத்திக்கு தான் இந்த ஷாப்பிங்லாம் பண்ணேன். நான் நேத்திக்கு இந்த vlog போடணும்னு நினச்சேன், பட் எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு வந்து நான் யூஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன் இந்த கண்டெய்னர்ஸை. பட் இன்னைக்கு எப்படியாவது அந்த vlogல காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த 3 ஆர்கனைசரும் நான் இப்போ காமிச்சேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாஸ்கெட் ஒன்று வாங்கினேன். இங்க பாருங்க, இது வந்து பாத்திரம் போடுறதுக்காக. லைக் என்னோட சிங்க் பக்கத்துல ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, நீங்க என்னோட கிச்சன் டூர் வீடியோல பார்த்துருப்பீங்க. சிங்க் பக்கத்துல வந்து ஒரு ட்ரைங் மேட் போட்டு நான் ஒரு பாத்திரத்தை அங்கதான் கவுத்துவேன். லைக் பாத்திரம் தேய்ச்ச உடனே அங்கே போட்டு ட்ரை பண்ணிடுவேன். பட் அது என்னன்னா, நம்ம ஒரு பாத்திரம் மேல இன்னொரு பாத்திரம் போடுறதுனால தண்ணி வந்து ட்ரையே ஆகாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ எனக்கு அங்கே பாஸ்கெட் போடுறது பெருசா இஷ்டம் இல்லை. ஏன்னா பாஸ்கெட் போட்டோம்னா அதுலேருந்து எடுத்து வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு வந்து நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து வைக்க மாட்டோம். வேற அங்கே பாத்திரம் அப்படியே இருந்ததுன்னா ஐயோ அது மெஸ்ஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சிருவோங்கிறது என்னோட ஒரு ஃபீலாக இருந்தது. பட் ஆனால் ஒரு சின்ன பாஸ்கெட்டாக வேணுங்கிறத பார்த்தேன். ஏன்னா நான் இங்கே பாத்திர பாஸ்கெட் எல்லாமே ரொம்ப பெரிய பாஸ்கெட்டு. ஸோ பட் நான் கையில் தேய்க்கிற பாத்திரங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். லைக் நம்ம அயன் கடாய், குக்கர் அந்த மாதிரி தான் தேய்ப்பேன். மற்ற எல்லாமே நான் டிஷ்வாஷரில் தான் போட்டு எடுப்பேன். ஸோ டிஷ்வாஷரில் போடுற பாத்திரம் எதுவுமே இதில் இந்த பாத்திர கூடையில் போகாது. ஏன்னா அது எல்லாமே நான் டிஷ்வாஷர்ல டைரக்டா ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டு நான் ஷெல்ஃப்ல வச்சிருவேன். பட் நம்ம கையில தேய்க்கிற பாத்திரம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இட்லி பாத்திரம் தேய்ச்சிருக்கேன். இந்த பால் பாத்திரம் ஆக்சுவலி தேய்க்கவே வேண்டாம், இது டிஷ்வாஷர்ல போட்டிருக்கலாம். பட் அம்மா வந்து இதுல மிளகு, ஓமமும் ஜீரகமும் போட்டு தண்ணி போட்டாங்க. ஸோ அதை வெறும்னவே நம்ம வாஷ் பண்ணிடலாம். அண்ட் இது எங்க வீட்டுல வந்து நாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ற 2 சொம்பு. ஸோ அவ்வளவுதான். அப்புறம் என் பையனோட ஃபீடிங் பாட்டில், ஐ மீன் சிப்பர் பாட்டில், அவ்வளவுதான் நான் வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் அங்கே போட்டோம்னா ஒன்று மேல ஒன்று போட்டோம்னா அது ட்ரை ஆகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. எஸ்பெஷலி நம்ம டே டைம்ல. இப்போ நைட்ல நம்ம போட்டுட்டு போயிட்டோம்னா காலையில வரும்போது அது ட்ரை ஆயிடும். பட் நம்ம டே டைம்ல போட்டோம்னா அது ட்ரையே ஆக மாட்டேங்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் கூட இருந்ததுன்னா ஈஸியா ட்ரை ஆயிடும்னு நான் நினைச்சேன். அண்ட் கொஞ்சம் மெஸ்ஸியாகவும் இருக்காது. இந்த மாதிரி எடுத்துட்டு போய் நம்ம அங்கேருந்து எடுத்துட்டு வந்து இந்த கவுண்டர் டாப்ல வேலை வச்சு எல்லாத்தையும் அடுக்கிறதும் நம்மளுக்கு ஈஸி. அண்ட் இது ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது. இவ்வளவுதான் பாத்திரம் போட முடியும். ஸோ இதுல நம்ம நிறைய பாத்திரமும் சேர விட முடியாது. லைக் டக்கு டக்குன்னு நம்ம எடுத்து வச்சிடலாம். அப்பப்போ எப்போ தேய்ச்சிரோமோ எப்பப்போ அதை ட்ரை ஆயிடுறதோ அப்பப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ட்ரைங் பாஸ்கெட் வாங்கினேன், பாத்திர கூட வாங்கினேன். எனக்கு வந்து குட்டியாக தான் வேணுமா இருந்தது. எனக்கு ரொம்ப பெருசா வேண்டாம். ஏன்னா பெருசா வச்சோம்னா நம்ம பெருசா வைக்க வைக்க நம்ம நிறைய பாத்திரம் அதுல போட ஆரம்பிச்சிடும். அப்புறம் அது ரொம்ப மெஸ்ஸா தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நான் எவ்வளோ சின்னதா இருக்க முடியுமோ அவ்வளோ சின்னதா வாங்கணும் தான் நினைச்சேன். பட் எனக்கு இந்த பாஸ்கெட் கிடைச்சோடனே ஐ வாஸ் வெரி ஹாப்பி. ஏன்னா இது வந்து பாருங்க ரொம்ப காம்பாக்டா இருக்கு, ரொம்ப ஸ்பேஸும் ஆக்கியபை பண்ணல. இதுக்கு கீழே நம்ம ஒரு ட்ரைங் மேட் போட்டுட்டு இது அது மேல வச்சிட்டோம்னா இது பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷனா தோணிது எனக்கு. அண்ட் இந்த ஹைட் இருக்கிறதுனால நம்ம குக்கர்லாம் போட்டா கூட ஸ்பேஸ் நிறைய ஆக்கியபை ஆகாது. பாருங்க இதுல நிறைய பாத்திரமும் போடலாம், ஆனால் ஸ்பேஸும் ஆக்கியபை இல்லை. ரொம்ப குட்டியா இருக்கு சைஸ்ல. ஐ மீன் அண்ட் ரொம்ப டெப்த்தாவும் இருக்கு. ஸோ இந்த ஒரு பாத்திரம் கூட வந்து நான் ரொம்ப நாளா தேடி இருந்தேன், எனக்கு இப்போ கிடைச்சது. இதோட லிங்க்குமே வேணும்னா சொல்லுங்க, நான் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஏன்னா இந்தியாவிலேருந்து பாக்குறவங்க நிறைய பேருக்கு இந்த லிங்க் யூஸ் ஆகாது, அதனால தான் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கல. பட் அப்படி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல கொடுங்க, நான் கண்டிப்பா இதோட லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு இந்தியன் ஸ்டோர் போயிருந்தேன். என் ஃப்ரெண்டோட அம்மா அப்பா வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்க போகிறதுக்காக, அவங்களுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக நாங்கள் ஒரு லோக்கல்ல இருக்கிற ஒரு இந்தியன் ஸ்டோர் போயிருந்தோம். அந்த ஸ்டோர் வந்து நான் ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு நாள் vlogல காமிக்கலாம் தான் இருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டோர். ஸோ நீங்களுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லைக் மெல்பர்ன்ல இருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த vlog. ஆனால் மெல்பர்னுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் மெல்பர்ன்ல என்ன மாதிரிலாம் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் கிடைக்கிறதுங்கிறது நீங்கள் சும்மா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக நான் அந்த vlog போடலான்னு இருக்கேன். நேற்றுக்கு என்னால் vlog எடுக்க முடியல, ஏன்னா என் பசங்களையும் கூட்டிட்டு போயிருந்தேன். ஸோ அவங்கள வச்சுட்டு என்னால் vlogயே எடுக்க முடியலாங்க. பட் அங்கே வந்து நான் இந்த 2 பாக்ஸ் வாங்கினேன். லைக் 2 ஸ்டீல் பாக்ஸ் வாங்கினேன். இந்த பாக்ஸ் வந்து நான் ஆக்சுவலி வந்து
கொஞ்சமா மாவு இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு, இல்லை கொஞ்சமா ஏதாவது லெஃப்ட் ஓவர் நம்ம ஃபுட் ஏதாவது இருந்ததுன்னா வைக்கிறதுக்கு தான் மெயினாக வாங்கினேன். இப்போ இன்னைக்கு கூட எங்கள் வீட்டில் வந்து கெஸ்ட் வந்திருந்தாங்க. லைக் என் ஃப்ரெண்டோட அம்மா அப்பா வந்து ஊருக்கு போகிறாங்க, இந்தியா போகிறாங்க. ஸோ அவங்கள நாங்கள் வந்து டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அவங்க டின்னர் பண்ண ஐட்டம்ஸ்லாம் நிறைய வந்து லெஃப்ட் ஓவர். ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு கண்டெய்னர். லைக் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் சரி, வெளியில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் சரி. பட் இது வந்து எனக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு ஸ்டீல் தான் ப்ரிஃபரபிள். இல்லைன்னா நான் வந்து செராமிக்கும் வாங்குவேன் இங்கே கிடச்சதுன்னா. பட் இப்போ மெல்பர்னில் வந்து நிறைய இந்தியன் ஷாப்ஸ் வந்துடுது அண்ட் நிறைய ஸ்டீல் ஐட்டம்ஸ்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருது. ஸோ நான் அந்த மாதிரி ஒரு இந்தியன் ஸ்டோரில் ரொம்ப நாளாக தேடி இருந்தேன். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வேணும். இதில் நம்ம மாவு வைக்கலாம், தயிர் வைக்கலாம், இல்லை நம்ம வேறு ஏதாவது லெஃப்ட் ஓவர் ஃபுட் இருந்தால் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். பர்சனலாக நான் வந்து லெஃப்ட் ஓவர் ஃபுட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது வந்து ப்ரிஃபரே பண்ண மாட்டேன். நான் எங்கள் வீட்டில் வந்து என்ன நடந்தாலும் வந்து லெஃப்ட் ஓவர் ஃபுட்டை ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். எனக்கு அது என்னவோ தெரியல, பிடிக்காது. கொஞ்சமாக சட்னி, கொஞ்சமாக சாம்பார் இருந்ததுன்னா கூட நான் அதை வெளியில் வச்சுட்டு காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட், லைக் நான் மோஸ்ட்லி தோசை தான் சாப்பிடுவேன், மில்லட்ஸ் தோசை தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுவேன். ஸோ அதுக்கு நான் தொட்டு அதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு நான் முடிச்சிடுவேன் அதை. பட் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். நான் 99.9% லெஃப்ட் ஓவர் ஃபுட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரே பண்ண மாட்டேன். ஸோ இது வந்து நான் என்னைக்காவது அப்படி ஸ்டோர் பண்ணணும்னா, இல்லைன்னா நம்ம மாவு வைக்கலாம், இல்லை தயிர் வைக்கலாம், அந்த மாதிரி. ஸோ அதுக்கு தான் வாங்கினேன். இன்னைக்கு கூட பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்த கெஸ்ட்டுக்கு பண்ண வடை. ஸோ அது கொஞ்சம் நிறைய மீந்து போயிடுது. ஸோ நாளைக்கு காலையில் நாங்கள் எல்லாருமே இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சிடணும். அதனால் இதில் இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த பாக்ஸ் அதே தான், இது இன்னொரு பாக்ஸு. இதில் பாருங்கள், நான் மாவு ஸ்டோர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ இது முந்தானத்துக்கு அரைச்ச மாவை நான் ஏற்கனவே என்னோட இன்னொரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன் vlogல காமிச்சிருக்கேன். நான் வந்து மாவுக்கு வந்து ஒரு தூக்கில் தான் ஸ்டோர் பண்ணுறேன். அதுவுமே நான் இங்கே இருக்கிற ஒரு லோக்கல் ஸ்டோரில் தான் வாங்கினேன். ஸோ அது வந்து அது போக இந்த தடவை நான் மாவு கொஞ்சம் நிறையவே அரைச்சேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பா எல்லாம் வந்திருந்தாங்க டின்னருக்கு. ஸோ அவங்களுக்காக அரைச்சதுனால கொஞ்சம் நிறையவே அரைச்சிட்டேன். ஸோ அதோட லெஃப்ட் ஓவர் மாவு தான் இது. ஸோ அது ரெண்டுத்தையும் நான் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் இந்த டப்பாவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. லைக் ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கு அண்ட் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கும். அண்ட் ஸ்பேஸ் சேவிங், லைக் குட்டியாக இருக்கிறதுனால ரொம்ப ஸ்பேஸ் சேவிங். நம்ம பெருசாக வாங்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறது ரொம்ப கஷ்டம், எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் இந்த மாதிரி சின்னதாக நம்ம டப்பா வாங்கினோம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதும் ஈஸி, நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதும் ஈஸி, வாஷிங்கும் ஈஸி. லைக் டிஷ் வாஷரில் போட்டாலோ இல்லை மேனுவலாக வாஷ் பண்ணாலும் எல்லாமே ஈஸி. அண்ட் இன்னும் ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி வாங்கினேன். இந்த உடன் ஸ்பேட்டர்ல வந்து எனக்கு இந்த மாதிரி குழிவாக வந்து வாங்கணும்னு ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருந்த ஒரு கரண்டி என்கிட்ட இருந்தது ஒன்று. ஆனால் நான் அதை தெரியாமல் உடஞ்சு போயிடுத்தது. ஸோ அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வரும்போது அதை நான் தெரியாமல் உடைச்சிட்டேன். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். பட் நான் இந்தியா போகும்போது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இங்கே கிடைச்சதுனால நான் இதை வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து இந்தூரில் வந்து $4.40. ஸோ ஆக்சுவலி நம்ம ஊரில் இதோட சீப்பாகவே கிடைக்கும். பட் எனக்கு வந்து இங்கே பார்த்தோடனே சரி ஓகே இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நான் இன்னும் இந்தியா போகிறதுக்கு இன்னும் எத்தனை மந்த்ஸ் இருக்குன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் இன்னும் பிளான் பண்ணல. பட் இந்த வருஷம் கண்டிப்பாக போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த கரண்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ப்ளஸ் என்னோட குக்கிங், லைக் நான் vlog எடுக்கும் போது குக்கிங்கில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பேட்டலா யூஸ் பண்ணால் ரொம்ப சத்தம் கேட்குது. லைக் வீடியோவில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பட் அதே நம்ம உடன் ஸ்பேட்டலா யூஸ் பண்ணால் அவ்வளோ சத்தம் வராது. ஸோ அதனால ஒன்று வாங்கினேன். அண்ட் இது வந்து ஊறுகாய், எங்கள் அம்மா வந்து நிறைய ஊறுகாய் போடுவாங்க. ஸோ அந்த ஊறுகாய்க்கும் இந்த உடன் ஸ்பேட்டலா வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதனால தான் இந்த ஒரே ஒரு உடன் ஸ்பேட்டலா நாங்கள் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு இதை நாங்கள் வந்து பலகான்னு சொல்லுவோம், நீங்கள் மடைன்னு கூட சொல்லலாம். இது வந்து நான் இப்போ நவராத்திரி வருது இல்லையா, அந்த பூஜா விளாக்ஸ்க்காக லைக் பூஜை பண்ணுறதுக்காகவும் நான் விளாகில் போடுறதுக்காகவும் இதில் வச்சு காமிக்கிறதுக்காக நான் இது ஒன்று வாங்கினேன். இது வந்து ஜெர்மன் சில்வர் கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு ஒயிட் சில்வர் ஷீட் பேப்பர் தான் இது. ஸோ இது வாங்கினேன். எனக்கு வந்து என்கிட்ட ஒன்று சின்னது இருக்குது ஆல்ரெடி. எங்கள் அம்மா அது இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அது வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி எனக்கு இப்படி ஒன்று கிடைக்கிறதுனே எனக்கு தெரியாது, இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாது. பட் இந்த அம்மா வாங்கிட்டு வந்தோடனே நான் இப்போ எல்லா பூஜைக்குமே அதான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஏற்கனவே என்னோட விளாக்ஸில் ஜன்மாஷ்டமி விளாகாக இருக்கட்டும், இல்லைன்னா பிள்ளையார் சதுர்த்தி விளாகாக இருக்கட்டும், அதில் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நம்ம சுவாமியை உட்காத்தி அலங்காரம்லாம் பண்ணோம்னா ரொம்ப நல்லா பிரைட்டாக தெரியுது. அந்த சுவாமியே வந்து ரொம்ப பிரைட்டாக நம்ம ஒரு லைட்டு போட்ட மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஒரு மனை வாங்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். என்கிட்ட இருக்கிறது குட்டி, ஸோ நான் கொஞ்சம் பெருசாக வாங்கலாம்னு நினச்சேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $19.99, ஸோ $20 இது. ஸோ இது நம்ம ஊர்லேயுமே ஐ திங்க் ஒரு 500-600 rupees இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இங்கே வந்து $20 நம்ம ஊரில் கன்வெர்ட் பண்ணால் ஆல்மோஸ்ட் 1000 rupees. பட் ஓகே, இங்கே அவ்வளோ எக்ஸாக்டாக நம்ம இந்தியன் ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது, பட் கொஞ்சம் கூட குறைய தான் இருக்கும் அது. ஸோ இது வந்து 1999 வாங்கினேன். இது கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது எனக்கு இந்த ப்ரைஸு, ஸோ அதனால் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன். நான் ஏற்கனவே ஒரு vlogல காமிச்ச மாதிரி லைக் என்னோட ஜுவல்லரி ஆர்கனைசர் vlogல காமிச்சிருக்கேன். நான் மல்லிப்பூ வந்து இங்கே வச்சுருக்கேன். பட் அந்த மல்லிப்பூ வந்து எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை, ரொம்ப பெருசாக இருக்குது. லைக் பட் என் பொண்ணுக்கு வந்து நான் டான்ஸ்க்காக தான் போட்டேன். பட் நேத்திக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மல்லிப்பூ கிடச்சிது. அஃப்கோர்ஸ் இது ஆர்டிஃபிஷியல் பிளாஸ்டிக் தான், பட் இந்த ஊரில் நம்ம சாரி கட்டிக்கிட்டோம், இல்லை ஒரு கெட் டுகெதருக்கு, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இங்கே மல்லிப்பூ கிடையாது. மல்லிப்பூ இங்கே ரொம்ப ரேராக தான் கிடைக்கும், கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு மல்லிப்பூ கிடச்சிது. இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது எனக்கு பார்க்கறதுக்கு. நான் இன்ஃபேக்ட் நேற்றுக்கு தலையில் கூட வச்சு பார்த்தேன், இது ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து பாருங்கள், ஒரு ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து லைக் நார்மலாக போனி டெயில் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை கொண்டை போட்டுக்கிட்டாலும் சரி, அதை சுற்றி நம்ம இதை வந்து மல்லிப்பூ மாதிரி கட்டிக்கலாம். அண்ட் இது தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ஆக்சுவலி டிஃப்ரென்ஸே தெரிலங்க, ரியலாக தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் ரியல் மல்லிப்பூ வந்து அதோட ஃபீலே வேறு. பட் அட்லீஸ்ட் இங்கே இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு டெய்லி மல்லிப்பூ கிடைக்காதவங்களுக்கு வந்து இந்த மாதிரியாவது நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. லைக் நம்ம ஃபெஸ்டிவ் டைம்லலாம் நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், நம்மளுக்கு பூ இல்லைன்னு ஒரு குறை இருந்ததுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ நான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து $599. என் பொண்ணுக்கும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். ஸோ இது வந்து இந்த ஜாதி பூ மாதிரின்னு நினைக்கிறேன். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. லைக் கிட்ஸுக்குமே அழகாக இருக்கும் இல்லையா, அவளுக்கு வந்து நம்ம போனிட்டெல்லாம் போட்டு பின்னி, பாவடெல்லாம் போட்டு பின்னினானா அவளுமே இந்த மாதிரி ஒரு பூ போட்டுக்கலாம். ஸோ இது பாருங்கள், இதுவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஸோ இது வந்து நான் அவளுக்கு வாங்கினேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து அவள் க்ரோ ஆக நான் எனக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டேன்னா அவளுக்கும் வேணும் அப்படின்னு கேட்குறா. ஸோ அதனால் நான் இப்போ எனக்கு எதாவது வாங்கினேன்னா நான் அவளுக்கும் யோசிக்கிறேன், லைக் அவளுக்கும் இது பிடிக்கும், அவளுக்கும் இது வாங்கணும் அப்படின்னு. ஸோ இது ரெண்டும் வந்து வாங்கினேன். இதோட ப்ரைஸும் $599 தான். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து நிறைய பூ வச்சுருந்தாங்க. லைக் ரோஸு, நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா பூ, அந்த டிசம்பர் பூ, அதுக்கப்புறம் நிறைய பூ வெரைட்டிஸ் இருக்குது அந்த கடையில். உங்கள் யாருக்காவது லிங்க் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதோட லிங்க், அந்த ஸ்டோரோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் தான் நான் நேற்றுக்கு வாங்கின ஷாப்பிங். இங்கே இருக்கிற ஒரு லோக்கல் ஸ்டோரில் வாங்கின ஷாப்பிங்கும், இந்தியன் கிராசரியில் வாங்கின ஒரு இந்தியன் ஷாப்பில் வாங்கினது. ஸோ இந்த இந்தியன் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா லிட்ரலி எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. நான் இப்போ ஃப்யூச்சரில் வந்து நான் நிறைய ஐட்டம்ஸ் அங்கே வாங்கணும்னு பிளான் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னா அங்கே நிறைய பார்த்தேன், லைக் நம்ம இந்தியாவிலேருந்து கூட தூக்கிட்டு வர முடியாது. இந்தியாவிலேருந்து ஷிப்பிங் போட்டு இங்கே எடுத்துகிட்டு வர காஸ்ட்டும் நம்ம இந்த கடையில் வாங்குற காஸ்ட்டும் ஒன்று தான். ஸோ நான் வந்து அரிசி ட்ரம், நான் ஏற்கனவே ஒரு vlogல என்னோட பேண்ட்ரி ஆர்கனைசேஷன் vlogல காமிச்சிருப்பேன். என்னோட அரிசி எல்லாம் வந்து நான் டின்னில் போட்டு தான் வச்சுருக்கேன். இந்த ஊரில் கிடைச்ச டின் பாக்ஸஸில் போட்டு தான் வச்சுருக்கேன். பட் எனக்கு வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அரிசி ட்ரம்மில் அரிசி போடணும் தான் ஆசை. பட் இங்கே கிடைக்கல எனக்கு அப்போது. அண்ட் இந்தியாவிலேருந்து தூக்கிட்டு வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நம்ம சூட்கேஸில் வச்சு எடுத்துகிட்டு வர முடியாது, கண்டிப்பாக ஷிப்பிங்கில் போட்டு தான் எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஷிப்பிங் வந்து ஐ திங்க் ஆல்மோஸ்ட் ஒரு 15-17 kgsக்கு வந்து 10,000 rupees ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ராடக்ட்டும் அந்த ஷிப்பிங் காஸ்ட்டும் சேர்த்து போட்டு நம்ம வாங்கினோம்னா அதோட ப்ரைஸ்க்கு நம்ம இங்கே வாங்கிடலாம் தான் யோசிப்பேன். ஆனால் முன்னாடி எனக்கு அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லை, இந்த ஊரில் கிடைக்காது. பட் இப்போ வந்து அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய ஸ்டோரில் வந்து இப்போ நிறைய இந்தியன் ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அரிசி ட்ரம்லாம் கூட நான் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். லைக் மேபி நான் இன்னும் ஃபியூச்சரில் வந்து வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். பட் பார்க்கலாம். ஏன்னா இந்தியாவிலேருந்து தூக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நம்ம இங்கே அதே கொஞ்சம் கூட ப்ரைஸ் கொடுத்து கூட வாங்கிடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி அந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா பிராஸ் ஐட்டம்ஸும் கிடைக்குது. லைக் விளக்கு, சுவாமி சிலை, அது மாதிரி எல்லா பிராஸ் ஐட்டம்ஸும் கிடைக்கிறது. லிட்டரலி நம்ம ஊர் மாதிரியே நல்ல வெயிட்டான பிராஸ் ஐட்டம்ஸ், கேரளா விளக்கு எல்லாமே கிடைக்கிறது. ஸோ இங்கே இருக்கிற யாராவது வந்து லைக் இப்போ நவராத்திரி சீசன் வருது, விளக்கு வேணும், இல்லை பிராஸ் ஐட்டம்ஸ் வேணும், இல்லை பிராஸில் பூஜை பாத்திரம் வேணும், பிராஸில் எனி ஐட்டம்ஸ் வேணும், இல்லை சமையல் பாத்திரம், கடாய், அயன் பாத்திரம், எது வேணும்னாலும் அந்த ஸ்டோருக்கு போகலாம். உங்கள் யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அந்த ஸ்டோரோட லிங்க் கொடுக்குறேன். அந்த ஸ்டோரை கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு ஸ்பான்சர் வீடியோலாம் கிடையாது, நான் அந்த ஸ்டோருக்கு அட்வர்டைஸ்லாம் பண்ணல. பட் அந்த ஸ்டோர் வந்து நிஜமாவே லைக் இன் அண்ட் அவுட் நீங்கள் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கலாம். லைக் நீங்கள் குழந்தைகளுக்கான ஆக்சசரிஸாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கான ஆக்சசரிஸாக இருக்கட்டும்,
இல்லை கிராசரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இல்லைனா இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்ஸ், டிஃபன் பாக்ஸு, குழந்தைங்களுக்கான டிஃபன் பாக்ஸு எல்லாமே அங்கே இருக்குது. லைக் நம்ம இந்தியாவில் என்னெல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே அந்த கடையில் இருக்குது. ஸோ A to Z அந்த கடை இருக்குது. நான் சீக்கிரமாகவே அந்த கடையில் போய் ஒரு vlog எடுத்து நான் போஸ்ட் பண்ணணும் தான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கான டைம் கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கடையில் வந்து என்னெல்லாம் கிடைக்கிறதுன்னு. லைக் நம்ம இந்தியாவில் போய் ஷாப் பண்ணணும்னு நிறைய மைண்டில் பார்க் பண்ணி வச்சுருப்போம். அது எல்லாமே இங்கே கிடைக்கிறது. பட் ஒன்லி லைக் ஃபியூ டாலர்ஸ் தான் எக்ஸ்ட்ரா. ஸோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஜாஸ்தியாக தான் தெரியும். ஆனால் நம்ம ஷிப்பிங், அங்கேருந்து கொண்டு வர செலவு அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா இட் இஸ் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான் அந்த ப்ரைஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து அந்த கடை வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் பட்டுது. எனக்கு அந்த கடையோட அந்த ஷாப்பிங் வந்து ரொம்ப பிடிச்சது. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கடைக்கு போனேன். பட் எனக்கு அந்த கடை ரொம்பவே பிடிச்சது. நம்மளுக்கு அங்கே பூஜா ஐட்டம்ஸ் எஸ்பெஷலி வந்து A to Z எல்லாமே கிடைக்கிறது. நம்ம அந்த ஊரில் என்னெல்லாம் நம்ம இந்தியாவில் போய் வாங்கணும்னு மைண்டில் வச்சுட்டு இருப்போமோ அது எல்லாமே. லைக் நான் வந்து என்ன வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, நவராத்திரிக்கு வந்து அந்த தோரணம்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். லைக் துளசியில் இல்லை மாவிலையில் தோரணம் அதெல்லாம் கிடைக்கிறதுங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கு, ப்ரைஸ் வைஸும் ரொம்ப ரீசனபிள் தான் அந்த கடை. ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்கே ஒரு சில இந்தியன் கிராசரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பட் இந்த கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். லைக் நான் வந்து ஒரு பிராஸ் உருளி கூட பார்த்தேன். அதை சுற்றி வந்து நம்ம விளக்கு வைக்கிற மாதிரி. அது வந்து $80 $90 பிராஸ். பட் நம்ம ஊர்லேயுமே அதே தானே. நம்ம ஊர்லேயுமே ஒரு பிராஸ் உருளி வாங்கணும்னு வச்சுக்கோங்க, பூ போடுறதுக்கு அதில் விளக்கு வைக்கிற மாதிரி ஈஸியாக ஒரு 3000 to 4000 rupees ஆகிடும். ஸோ அதே தான் இங்கே $100 கன்வெர்ட் பண்ணி ரஃபாக கன்வெர்ட் பண்ணி பார்த்தா 5000 rupees. நம்ம ஊர்லேயும் ஒரு 4 to 4.5 வச்சுக்கோங்க, இல்லை ஒரு 3500 to 4500 அந்த ரேஞ்ச்குள்ளே வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 500 தான். ஸோ நம்ம அது எல்லாத்தையும் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வரணும்னா முடியாது. ஸோ ஒரு சில ஐட்டம்ஸ் தான் நம்ம இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வர முடியும். நம்மளுக்கு அவ்வளோதான் வெயிட்டும் அல்லோட. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து ரொம்பவே ரீசனபிளாக தான் இருக்குது எனக்கு. ஸோ நான் கூடிய சீக்கிரம் அந்த vlog போடுறேன். அண்ட் நான் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஐட்டம் வாங்கினேன். லைக் எங்கள் வீட்டில் வந்து நான் ஒரு பிளான்ட், இந்த என்ட்ரன்ஸில் வந்து பிளான்ட் வைக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன். பட் அந்த மாதிரி ஒரு பிளான்ட் எனக்கு கிடைக்கவே இல்லை. லைக் நான் வந்து அந்த ஐக்கியாவில் போய் தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஐக்கியா ஆன்லைனில் பார்த்துட்டே இருக்கேன். இந்த பிளான்ட் இல்லை, அந்த பிளான்ட் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். பட் எனக்கு அது வந்து ஒரு லைக் பார்க்கறதுக்கு ரியலாகவும் இருக்கணும், ஆனால் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான் வேணும். ஏன்னா உள்ளே வந்து எனக்கு நேச்சுரல் பிளான்ட் வைக்கணும் தான் ஆசை. பட் குழந்தைங்களை வச்சுட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டம். அதனால நான் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் என்ட்ரன்ஸில். பட் எனக்கு ஒரு ரொம்ப நல்ல பிளான்ட் கிடச்சிது. அதுவுமே ஒரு லோக்கல் ஸ்டோரில் தான் கிடச்சிது. ஸோ அதுவும் அதுக்கான பாட்டும் வந்து நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்க அதையும் அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ இதுதான் இந்த பிளான்ட்டு. இது பாருங்க, இந்த பிளான்ட்டோட இந்த பாட்டும் இந்த பிளான்ட்டும் தான் அந்த லோக்கல் ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலி இது வைக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்டூலுமே இப்போ தேடிட்டு இருக்கேன். லைக் கொஞ்சம் ஏஸ்தட்டிக்காக ஒரு ஸ்டூல் வேணும்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல வேண்டாம், லைக் மெட்டல்ல இருந்தா நல்லா இருக்கும், ஒரு விண்டேஜ் ஸ்டைல்ல இருந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் ஆச்சு. பட் அது இப்போ அதை நான் தேட ஆரம்பிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா நான் ஒரு கடையில பார்க்கும்போது அவங்க செட்டா தான் தருவேன்னு சொன்னாங்க. ஸோ 3 ஸ்டூலா தான் தருவேன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த 3 ஸ்டூல் வேண்டாம். ஆக்சுவலி எனக்கு அந்த ஒரு குட்டி ஸ்டூல் மட்டும் போறோம். மேபி 2 குட்டி ஸ்டூலா இருந்தா கூட எனக்கு ஓகே. பட் அவங்கள்ட்ட வந்து எப்படி இருக்குன்னா, ஒன்று சின்னது, ஒன்று கொஞ்சம் பெருசு, ஒன்று ரொம்ப பெருசு. பட் எனக்கு அந்த ரொம்ப பெருசா இருக்கிற ஸ்டூல் வந்து வேற எதுக்குமே யூஸ் ஆகாது, லைக் அந்த விண்டேஜ் ஸ்டைல் ஸ்டூல். ஸோ அதனால நான் வந்து குட்டி சைஸ்லயே எனக்கு 2 செட்டா கொடுத்தா கூட எனக்கு ஓகே, இல்லைன்னா 1 சிங்கிள் பீஸா கிடைச்சாலும் ஓகே. ஸோ அந்த மாதிரி தான் நான் தேடிட்டு இருக்கேன். உங்களை யாருக்காவது இங்கே மெல்பர்ன்ல கிடைக்கும் தெரிஞ்சதுன்னா எனக்கு லிங்க் கொடுங்க, ஒரு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எங்க கிடைக்கும்னு. பட் நான் அதை தேடிட்டு இருக்கேன். மேபி ஏதாவது சைனீஸ் ஸ்டோர்ல தான் ட்ரை பண்ணோம். ஏன்னா இங்க இருக்கிற லோக்கல் ஸ்டோர்ல வந்து அந்த மாதிரி விண்டேஜ் ஸ்டைல் ஸ்டூல் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி சைனீஸ் ஸ்டோர்ஸ்ல கிடைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. இல்லை மேபி நம்ம இந்தியன் ஸ்டோர்லயே கூட கிடைக்கலாம். ஸோ நான் பட் தேடிட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ ஏதாவது இந்தியன் ஸ்டோர் போனேன்னா நான் அதை போய் பார்த்துட்டு வரேன், தேடிட்டு வரேன் இருக்கான்னு. பட் உங்கள யாருக்காவது இங்க மெல்பர்ன்ல இருக்கீங்கன்னா, அதுவும் வெஸ்டர்ன் சபர்ப்ஸ்ல இருக்கீங்கன்னா எனக்கு கண்டிப்பா சொல்லுங்க. நான் கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாக்குறேன். ஸோ இந்த செடியும் வந்து நான் இந்த லோக்கல் ஸ்டோர்ல தான் வாங்கினேன். இந்த பாட்டுமே லோக்கல் ஸ்டோர்ல தான் வாங்கினேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த இது. ஏன்னா என்னோட கலருக்கு ரொம்ப கோஆர்டினேட் ஆச்சு. ஏன்னா இங்க இருக்கிற வால் ஹேங்கிங்ஸ் எல்லாமே
கொஞ்சம் wood and gold color. So அதுக்கு ஏத்த மாதிரி அந்த லீவ்ஸும் பாருங்க ஒரு மாதிரி ஆரஞ்சு அண்ட் கிரீன்ல இருக்கு. ஸோ எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த கலர் காம்பினேஷன் அண்ட் அந்த என்ட்ரன்ஸ்ல அது கொடுக்குற அந்த வைபும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஸோ இங்க வந்து நான் ஒரு ட்ரீ லைக் பிளான்ட் வாங்கி வைக்கணுங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. அண்ட் இதுக்கு நாங்க ஒரு ப்ராப்பர் பிளான்ட் தேடிக்கிட்டே இருந்தோம். லைக் ரொம்ப கிரீனிஷாவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தேடிட்டே இருந்தோம். எனக்கு வந்து அந்த பூ வைக்கிறதுல வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா அந்த பூ வந்து ரொம்ப ஆப்வியஸா அது ஆர்டிஃபிஷியல் தெரிஞ்சிடும். பட் அட்லீஸ்ட் இந்த மாதிரி பிளான்ஸ் வந்து தெரியாது அது ஆர்டிஃபிஷியலா இல்ல ரியலான அவ்வளவு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. பட் பூ வாங்கினா வந்து அது ரொம்ப ஆப்வியஸா தெரிஞ்சிடும் அது ஆர்டிஃபிஷியல் தான். ஸோ அந்த மாதிரி பிளான்டா தான் வாங்கணும்னு நினைச்சேன். பூ இல்லாம வெறும் பிளான்டா தான் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஐக்கியால ஆக்சுவலி நிறைய ஆப்ஷன்ஸ் பார்த்தேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் போலான்னு அது அப்படியே போஸ்ட்போன் ஆகிட்டே போச்சு. சரி ஐக்கியா போகும்போது நம்ம வேற பிளான்ட் வாங்கிக்கலாம். பட் அது வரைக்கும் வந்து இந்த லோக்கல் ஸ்டோர்ல வாங்கின பிளான்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால தான் வாங்கினேன். இன்ஃபேக்ட் என்னோட லிவிங் ரூம்ல கூட நான் ஒரு பிளான்ட் வாங்கி வைக்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன். பட் பாப்போம் அது நடக்கிறதானு. லைக் நான் எப்போதாவது ஐக்கியா போனேன்னா, ஏன்னா அந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப டால் ஸ்பேஸ் என்னோட லிவிங் ரூம்ல. இங்க இருக்கிற ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி ஸ்பேஸ் தான். இங்க வந்து ரொம்ப லாங் பிளான்ட்லாம் வைக்க முடியாது, டாலா இருக்கிற பிளான்ட் வைக்க முடியாது. பட் ஐக்கியால வந்து நம்ம அந்த டாலான பிளான்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பிளான்ட் கிடைச்சதுதான் என்னோட லிவிங் ரூம்ல கூட வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அது வாங்கினேன்னா கண்டிப்பா காமிக்கிறேன். ஏன்னா எனக்கு இப்போ வந்து ஒரு 3 to 4 வீக்ஸ் வந்து எனக்கு ஆஃபீஸ் ஆனுவல் லீவ் தான். ஆக்சுவலி இந்த டைத்துல தான் நாங்கள் இந்தியா போயிருக்க வேண்டியது. பட் என் பொண்ணுக்கு பாஸ்போர்ட் வரல, பாஸ்போர்ட் ரெனியூவலுக்கு போயிருக்கு. ஸோ பாஸ்போர்ட் வரல. ஸோ அதனால என்னால் இந்தியா போக முடியல. இல்லைன்னா நான் இப்போ செப்டம்பர்ல தான் இந்தியா போயிருக்க வேண்டியது. ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கும் லீவு, எனக்கும் லீவு. ஆனால் நாங்கள் வந்து எதுவுமே பண்ணல இந்த லீவில். எனக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு எக்ஸாம் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாமுக்காக படிக்கலாங்கிறதுக்கு தான் இந்த லீவே எடுத்துக்கிட்டேன். ஸோ மேபி டிசம்பரில் வந்து நாங்கள் இந்தியா போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை ஐக்கியா போயிட்டு அந்த பிளான்ட் அப்புறம் இன்னும் ஒரு சில திங்ஸ் லைக் இந்தியாவுக்கு ஷாப்பிங் அதெல்லாம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இந்தியாவிலே ஆக்சுவலி ஐக்கியா இருக்கு. ஸோ வெரி கன்வீனியன்ட். இங்கேருந்து ஐக்கியாவுக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் அப்படியும் இல்லாம ஒரு சில சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து நான் ஐக்கியாவிலேருந்து இந்தியாவுக்கு ஷாப்பிங் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ ஐக்கியா போய் நான் அந்த பிளான்ட் வாங்கினேன்னா கூட நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏன்னா நம்ம ஊர்ல ஐக்கியாலையுமே இப்போ இந்தியாவில் இருக்கிற ஐக்கியாலையுமே இங்க இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே அங்கேயுமே கிடைக்கிறது. ஸோ அப்படி உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஐக்கியா அந்த விளாக்ல கூட பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோட ஷாப்பிங் வந்து இவ்வளோதான். ஒரு குட்டி ஷாப்பிங் ஹால் தான். ஸோ நான் ஃபியூச்சர்ல வந்து அந்த இந்தியன் ஸ்டோரோட விளாகும் நான் உங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்றேன். அண்ட் கூடிய சீக்கிரம் என்னோட ஃப்ரிட்ஜ் டூரும் நான் போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு தான் நான் அந்த ஆர்கனைசர் வாங்கினேன். இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஜிப்லாக் கவர்ஸ்ல தான் வச்சிருந்தேன். பட் அது கொஞ்சம் மெஸ்ஸி லுக்கா தான் இருந்தது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் நான் ரொம்ப நாளா தேடி எனக்கு வந்து சரி நான் இந்தியா போகும்போது வாங்கிக்கலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இது லோக்கல் ஸ்டோர்லேயே கிடைச்சதுனால நான் அந்த ஃப்ரிட்ஜ் டூர் போடலான்னு இருக்கேன். ஸோ இந்த ஒரு குட்டி வீடியோ, இந்த ஷாப்பிங் ஹால் வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ஒரு டிப், ஒரு ஐடியா கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அண்ட் உங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கொடுங்க. அண்ட் என் சேனலுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். until then bye.